பொள்ளாச்சி பக்கத்தின் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம செலவு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. சளி காய்ச்சலுக்கு இந்த ரசம் ஒரு மருந்துனே சொல்லலாங்க. சளி இருக்கும்போது இந்த ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா கவம் கட்டி இருந்துச்சுன்னா கரைச்சி அப்படி வெளியில் கொண்டு வந்துடுங்க. குருமிளகு பூண்டெல்லாம் நிறையா சேர்த்துறதுனால காய்ச்சலையும் குறைக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த முகம் பார்க்குற கண்ணாடியெல்லாம் நல்லா பளிச்சுன்னு கிளியராக தெரியறதுக்கு ஒரு டிப் தராங்க. இப்போ செலவு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாங்க. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 10 பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கிறனுங்க, அதை போட்டு லேசாக வதக்கிக்கலாங்க. 5-6 சின்ன வெங்காயம் போடுறேங்க. 1 ஸ்பூன் குருமிளகு போடுறேங்க. 6 வரமிளகாய்ங்க, கொஞ்சம் கருவேப்பில்லைங்க, 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 1 ஸ்பூன் சீரகம், இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த ரசம் செய்யறதுக்குங்க சின்ன வெங்காயம் வேணும்னா சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா நம்ம சின்ன வெங்காயம் இல்லாமல் கூட செய்யலாங்க. இப்போ அதெல்லாம் நல்லா வதங்கினதையும் 2 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேனுங்க, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு புளிப்பு தேவைன்னா கொஞ்சம் புளி போட்டு வதக்கிக்கலாங்க. இதையெல்லாம் போட்டு நல்லா வதங்கி தக்காளி பழமெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதையும் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க, எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ இன்னொரு வடைச்சட்டி வச்சுங்க, அதில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சதிங்க, ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுடலாங்க. கடுகு பொரிஞ்சதையும் 1 பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து விட்டுக்கலாங்க. தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குது இல்லைங்க, அதை போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பேஸ்ட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டுங்க, மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி ஊற்றிடலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போடலாங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டு கொதிக்க வைக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாக எடுத்து குடிக்கும்போது நல்லா சூப் மாதிரியே இருக்குங்க, நல்லா டொமேட்டோ சூப் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கண்ணாடி நல்லா பளபளப்பாக கிளியராக தெரியறதுக்காக ஒரு டிப் தரேன்னு சொன்னலைங்க. கண்ணாடியில் தின்னூரோ அல்லது பவுட்ரோ, மூஞ்சிக்கு போடுற பவுட்ரோ போட்டு நல்லா துணி வச்சு தொடச்சி எடுத்தோன்னா கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாங்க. பார்த்துட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சோன்னா அருமையான செலவு ரசம் ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.